ரொம்ப நாளாக பூவாருக்கு போகணுன்னு ஆசை. எங்கள் வீட்டிலேருந்து 1 hour ட்ராவல் தான். ஸோ சடனாக கிளம்பி நாங்கள் போயிட்டோம். போட்டில் போகிறதுக்கு 2500 rupees கேட்பாங்க. ஒரு போட்டில் 4 to 5 people போகலாம். லொக்கேஷன் ரொம்ப அழகாக இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. தண்ணியில் பார்த்தோன்னா இளநீ சேல் பண்ணுவாங்க. வழியில் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எல்லாம் பார்த்தோம். அங்கே போட் ரெஸ்டாரண்ட் இருக்கும். நமக்கு தேவைன்னா ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். ஃபுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் பில்லை பார்த்ததும் நாங்கள் ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருந்தது. அன்றைக்கி வெதர் நல்லா இருந்ததுனால எங்களுக்கு சூடே தெரியல. ஸோ பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். நீங்கள் பூவாருக்கு போயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக என் வீடியோஸை லைக் பண்ணுங்கள். போகாட்டியும் என் வீடியோஸை லைக் பண்ணுங்கள். பாய்.